நீங்கள் வீடு கட்டும்போது இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னன்னு கவனிச்சிருங்க. அப்படி கவனிக்கலைன்னா ப்ராப்ளம் உங்களுக்கு தான். நான் விக்னேஷ், பிஇ சிவில் இன்ஜினியர், சிவில் ரிலேட்டடாக போஸ்ட் போட்டுருக்கேன். மறக்காம நான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? ஹனிகாம்ஸ். நீங்கள் வீடு கட்டும் போது காலம் கான்கிரீட் அண்ட் ரூஃப் அண்ட் பீம் கான்கிரீட் போடுவீங்க. அது போட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து சைட்ஸை டீசென்ட்ரிங் பண்ணுவாங்க. ஸோ டீசென்ட்ரிங் பண்ண உடனே சைட்ஸ்லாம் ஹனிகாம்ஸ் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஹனிகாம்ஸ் இருந்தால் ஈரமாக இருக்கும் போதே 1:1 ரேஷியோவில் சிமெண்ட்டை மிக்ஸ் பண்ணி அதை பேக் பண்ண சொல்லுங்கள். அப்படி அதை பேக் பண்ணாமல் விட்டிங்கன்னா ஏரில் இருக்க மாய்ஸ்சர் கண்டென்ட் வந்து ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டை அஃபெக்ட் பண்ணும். அண்ட் அந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் ரஸ்ட் ஆகி 3 to 6 இயர்ஸ்லேயே அந்த கான்கிரீட் வந்து கீழே விழுந்துடும். ஸோ இது எதனால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்கான காம்பாக்ஷன் இல்லாதனாலும், வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ ஒழுங்காக மிக்ஸ் பண்ணாதனாலையும், அண்ட் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணும்போது ப்ராப்பர் ஸ்பேசிங் கொடுக்காதனாலையும் ஹனிகாம்ஸ் வந்து வருது. ஸோ நீங்கள் வீடு கட்டும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் என்னன்னு கவனிங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம லைஃப்பும். நம்ம இன்னைக்கு பண்ணுற சின்ன சின்ன விஷயம் நாளைக்கு பெரிய சக்ஸஸாக மாறப்போகுது. ஸோ அதனால் சின்ன விஷயத்தை நெக்லெக்ட் பண்ணாதீங்க. அண்ட் இந்த வீடியோ நீங்கள் வீடு கட்டும் போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.